ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைஃப் ஆஃப் ஜெயா சேவன் சேனல். வாங்க இன்றைக்கி லன்ச் வீடியோ பார்க்கலாம். எங்கள் வீட்டு சமையலில் இன்றைக்கி ப்ரக்கோலி காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். இதையும் அதே மெத்தடில் தான் கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணிவிட்டு, இது ரொம்ப நேரம் பாயில் பண்ண தேவையில்லை. கட் பண்ணி அந்த ஹாட் வாட்டரில் 4-5 மினிட்ஸ் போட்டு வச்சிங்கன்னா அதில் பூச்சிங்க இருந்தால் வெளியே வந்துடும், க்ளீன் ஆகிடும். எடுத்து வடிகட்டிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு, வெங்காயம் தக்காளி பாயில் பண்ணி சுடுதண்ணில் போட்டிருக்கேன். நல்லா டிப் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்ட பின்னாடி ஆயில் விட்டு பூண்டு 2-3 பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு, பூண்டு வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் அவசரம் இன்றைக்கி சமையல், அதனால் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன். பொடிசாக நல்லா கட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வாசனை கலருங்கெல்லாம் போய் நல்லா வதங்கின பின்னாடி தக்காளி ஆட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கும்போது உப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன்னா சீக்கிரம் வதங்கிடும். ப்ளஸ் ஆயிலும் குறைவாக செலவாகும். வதக்கின பின்னாடி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி தக்காளியுமே நல்லா வதங்கணும். ஃபுல்லாக கிரேவிக்கு எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தடில் தான் தக்காளி கிரேவி பண்ணுற மாதிரி இதையும் நல்லா மசிச்சு விடுங்க. தக்காளியை நல்லா கரண்டியில் நல்லா கிரேவியான பின்னாடி இதுக்கு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிரேவி நல்லா வரணும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா திக்காக கிரேவி வரணும். இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதை ஆட் பண்ணி அந்த வாட்டரே போதும். தக்காளி வெங்காயில் இருக்க வாட்டரே போதும் கிரேவிக்கு. வதங்கின பின்னாடி ப்ரக்கோலியை போட்டு பெரட்டினீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிற வரைக்கும் பரட்டுங்க. பரட்டின பின்னாடி இறக்கி சுவையான ப்ரக்கோலி கிரேவி ரெடி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ.